அன்பிற்கினிய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் ஜெர்மனி மக்கள் வீட்டு தோட்டத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தராங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். தக்காளி செடி பார்த்தீங்களா, என்னோட உயரத்துக்கு இருக்கு. வாங்க இன்னும் என்னென்ன செடிகள்லாம் இவங்க வளர்த்துறாங்க, எப்படி வீட்டு தோட்டத்தை இவங்க அணுகுறாங்க அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். ஜெர்மனி மாதிரியான குளிர் பிரதேசங்களில் 6 மாதம் போல தான் வெயில் இருக்கும் அப்படின்றதுனால இந்த 6 மாதத்தையும் பொற்காலமாக பயன்படுத்திக்கிறாங்க. வசந்த காலம் வந்த உடனே வீட்டில் ஒரு செடியாவது வச்சு வளர்க்குறாங்க. பூச்செடிகளுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அடுக்குமாடியில் இருந்தாலும் பால்கனியில் கண்டிப்பாக பூச்செடி வச்சுருக்காங்கங்க. காய்கறி போடலினாலும் பூச்செடி கண்டிப்பாக இருக்கும். பாருங்களேன், செடிகள் இல்லாத வீடுகளையே நீங்கள் பார்க்கவே முடியாது. தோட்டங்கள்லேயும் பூக்கள் போட்டு வளர்ப்பாங்க. இங்கே நகர்ப்புறத்தில் பெரிய பெரிய அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கிறவங்க கூட வீட்டு தோட்டம் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா நகர்ப்புறத்தை விட்டு கொஞ்சம் விலகி கொஞ்சம் நிலத்தை சின்னதாக பிரித்து போட்டு தோட்டத்துக்குன்னு விற்பாங்க. அங்கே நம்ம வீடெல்லாம் கட்ட அனுமதி கிடையாது, செடி மட்டும்தான் வளர்த்துக்கலாம். நம்ம பெரிய பெரிய தோட்டம் வாங்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. வீட்டு தேவைக்கு காய்கறிகளை அவங்கவுங்க இந்த மாதிரி சின்ன தோட்டமாக விலைக்கு வாங்கி அவங்களோட தேவைக்கு விளைவிச்சுக்கிறாங்க. ஒரு 1000 சதுரடி 500 சதுரடி இல்லை ஒரு 2000 3000 அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கிறாங்க. இந்த சின்ன இடத்துலையே இவங்களோட பொருள்களை வச்சுக்கிறதுக்கு ஓட்டு வீடு மாதிரி கட்டிக்கிறாங்க. கண்டிப்பா ஒரு சாப்பாடு மேஜை இருக்கும், இருக்கைகள் இருக்கும். தோட்ட வேலைகள் செய்யறதுக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் வச்சிருப்பாங்க. 4 செடிகளை போட்டு வளர்க்குறதுக்கு இவங்களுக்கு எவ்வளவு பொருள்கள் தேவைப்படுது பார்த்தீங்களா. நம்ம தாத்தாலாம் ஒரு மண் வெட்டி அருவாலை வச்சு அவ்வளோ பெரிய தோட்டத்தை பார்த்துக்கிட்டாங்க. இவங்க ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பொருள் வச்சிருப்பாங்க. ஆலங்கட்டி மழை இங்கே சாதாரணமாக வருதுங்க. அதிலிருந்து பாதுகாக்க சில செடிகளை இந்த மாதிரி மேலே மூடாக்கு போட்டு வளர்க்குறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன வீடு மாதிரி இருக்கிறதுல செயற்கையாக வெப்பம் உண்டு பண்ணி குளிர்காலத்தில் செடிகளையும் வளர்த்துப்பாங்க. எல்லா வீடுகள்லையும் ஏன் இந்த சின்ன தோட்ட வீடுகளில் கூட மழைநீர் சேகரிப்பு வசதி செய்திருக்கிறாங்க. மழை நீரை இந்த மாதிரி தொட்டிகளில் சேகரித்து மழை இல்லாத நாட்களில் செடிகளுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. தோட்டத்துக்குள்ளேயே செடி கழிவுகளை ஒரு ஓரமாக போட்டு கம்போஸ்ட், அதாவது இயற்கை உரமும் செய்துக்கிறாங்க. வீட்டை சுற்றியும் பெரும்பாலும் இந்த மாதிரி திராட்சை கொடிகள் வச்சிருக்காங்க. கிரில்லிங், அதாவது மாமிசத்தை எல்லாம் இவங்க சுட்டு சாப்பிடுவாங்கல்ல, அதுக்காக கிரில்லிங் பண்ணுறதுக்கு கேஸ்லேயும் வச்சுருப்பாங்க, அடுப்பு கறி போட்டு செய்கிற மாதிரியும் வச்சுருப்பாங்க. குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்க விளையாடுறதுக்கு இந்த மாதிரி இல்லைன்னா ஊஞ்சல் மாதிரி கட்டிப்பாங்க. கொஞ்சம் பெரிதாக இடம் இருந்தால் சின்ன சின்ன மரங்கள் கூட வச்சுருக்காங்க. இதைத்தான் இவங்க தோட்டம்னு சொல்கிறாங்க. பயிர் பண்ணுறத விவசாய நிலம்னு சொல்கிறாங்க. வாங்க என்னென்ன காய்கறிகள் பயிர் பண்றாங்கன்ட்டு பார்க்கலாம். எல்லாரும் கண்டிப்பா தக்காளி வளர்ப்பாங்கங்க. இடம் இல்லாதவங்க கூட பால்கனில ஒரு செடியாவது தக்காளி செடி வளர்ப்பாங்க. இந்த மாதிரி தக்காளியில மட்டும் அத்தனை வகை, சின்னது பெருசுன்னு சும்மா ஏகப்பட்ட வகை. ஒரு தக்காளி மட்டும் 1 கிலோ இருக்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேங்க. தக்காளி சாறு எடுத்து பாட்டிலில் அடைச்சி வச்சுப்பாங்க. குளிர்காலத்தில் பயன்படுத்திக்குவாங்க, கெட்டு போகாது. கொஞ்சம் அதுக்குன்னு விதைகள், சர்க்கரை, வினிகர் எல்லாம் சேர்த்து செய்து பதப்படுத்தி வச்சுக்குவாங்க. பூசணிக்காய் அதிகமாக வளர்க்குறாங்க. வெண்பூசணி கிடையாது, மஞ்சள் பூசணி, பரங்கிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ரகம்தான் இருக்கு. இதுவும் பூசணிக்காய் தாங்க. செப்டம்பர் மாதங்களில் சிலரெல்லாம் வீட்டு வாசல்ல இந்த மாதிரி பூசணிக்காய் வச்சு அலங்கரிக்கிறாங்க.
இது வெங்காயம். சின்ன வெங்காயம் இங்கே கிடையவே கிடையாது, பெரிய வெங்காயம் மட்டும்தான். சிகப்பு வகை வேணும்னா உண்டு. வெங்காயத்தால் அதிகமாக இவங்க உணவில் சேர்த்துக்கிறாங்க. இது சுக்கினி, சீமை சுரைக்காய்ன்னு சொல்லுவாங்க. சின்னதாகவும் இருக்கும், பெரிதாகவும் வரும், நல்ல சுவையாக இருக்கும். இது வெள்ளரி பிஞ்சுங்க. இது ஒரே வகை மட்டும்தான் இருக்குது. ஒன்றா அது சின்னதாக கிடைக்குது, இல்லைன்னா பெருசாக கிடைக்குது. இவங்க பெரும்பாலும் இதை சேலட்டில் சேர்த்துக்கிறாங்க. மிளகாயும் இவங்க வளர்க்குறாங்க. காரம் இல்லாத மிளகாய், சிலது காரமாகவும் இருக்குங்க. குடை மிளகாய் அதிகமாக பயன்படுத்துவாங்க, அதனால் அதுவும் வளர்ப்பாங்க. இந்த கொடை மிளகாய்க்குள்ள சில ஸ்டஃப்பெல்லாம் வச்சு சமைச்சு சாப்பிடுவாங்க. காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், கேரட், பீட்ரூட், கிறிஸ்டியன் கை காட்டுற இடத்துல நூல்கோல் கூட இருக்கு. கத்தரிக்காய் கத்தரிக்காய் குண்டு கத்தரிக்காய். ஆமாங்க, இங்கே எல்லாம் ஒரு கத்திரிக்காய் வாங்கி நம்ம சமைக்கலாம், அந்த அளவுக்கு பெருசா இருக்கும் பாருங்களேன். இது உருளைக்கிழங்கு செடி. கொஞ்சம் தோட்டம் பெரிதா இருந்ததுன்னா உருளைக்கிழங்கு கூட போட்டு வளர்த்துக்கிறாங்க. இவங்களோட முக்கிய உணவு உருளைக்கிழங்குங்க. இது பீன்ஸ் கொடி வகை. இது அளவுல கொஞ்சம் பெரிதா தான் இருக்கு. கீரை வகைகள்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க இதுக்கு பேர் சாலடு. கீரையோட பேரே சாலட் தாங்க. இதில் நிறைய வகைகள் இருக்குது. கோப் சலாட், அக்கர் சலாடுன்னு நிறைய சொல்லுவாங்க. அப்புறம் இதுக்கு பேர் பெட்டர்சீலியே. நம்ம புதினா பாருங்க, புதினாவை காய வச்சு டீ போட்டு குடிப்பாங்க. சமையலுக்கு பயன்படுத்த தெரியறதில்ல. நான் புதினா புலாவ் செய்து கொடுத்தப்ப அதோட சுவை இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி தோட்டம் வச்சிருக்கிறவங்க கோடை காலத்தில் கிரில் பார்ட்டின்ட்டு கூப்பிடுவாங்க. மாமிச வகைகளை சுட்டு சாப்பிடுவாங்க. இதோட சுவை அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கிரில்லிங்க்கு மசாலா போட்டு மாமிசங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் விற்பாங்க. மசாலா கூட இவங்களே போட்டுக்க மாட்டாங்கன்னு வைங்களேன். அப்புறம் என்ன, வைன் பியர்னு பாட்டிலாக போயிட்டே இருக்கும். விடுமுறை நாட்களில் மதியம் 12-1 மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா இரவு 10-11 12 மணி வரை கூட தோட்டத்திலேயே இருப்பாங்க. ஏன்னா 10-10:30 வரைக்கும் வெயில் வெளிச்சம் இருக்கும் கோடை காலத்தில். காய்கறிகளையும் நெருப்பில் சுட்டு சாப்பிடுவாங்க. இவ்வளோ கத்திரிக்காயை சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னு தானே கேட்குறீங்க? இது ஒரு நல்ல கேள்வி. கத்திரிக்காயெல்லாம் சுட்டு தோலை உரிச்சிட்டு அப்பத்திக்கு பயன்படுத்திட்டு உறைவிப்பானில் உறைய வச்சிடுவாங்க. குளிர்காலத்தில் பயன்படுத்திக்குவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஜெர்மனியில் வீட்டு தோட்டத்தை இந்த மாதிரி தாங்க பராமரிக்கிறாங்க. ஒரு 6 மாத காலம் நல்ல ஆரோக்கிய பொழுதுபோக்காகவும், அலுவலகத்தில் 4 சுவருக்குள்ளே உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்குறவங்களுக்கு வேர்வை வெளியில் வர்ற மாதிரி வேலை செய்கிறதுக்கும் பயன்படுத்திக்கிறாங்க. எல்லா வேலைகளையும் அவங்களே செய்துக்கிறாங்க. தோட்டம் வச்சிருக்கிறவங்க பார்த்திங்கன்னா எப்போவுமே மற்றவர்களுக்கு கொடுப்பவர்களாக தான் இருக்காங்க, கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நாம் இந்த மாதிரி நிலம் வாங்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. நமக்கு தான் மாடி இருக்கே, சூரியன் இருக்கே, சூப்பராக மாடி தோட்டம் போடலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. என்ன சொல்றீங்க? உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருக்கும்ட்டு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்க. வீட்டு தோட்டம் வளர்ப்போம், இயல்பான இயற்கையான வாழ்க்கை வாழ்வோம். நன்றி, வணக்கம்.